பிரைஸ் தி லார்ட் ஜீசஸ். உறவுகளை நாம் எல்லாவற்றிலும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு எப்போதுமே பெற்றோர்தான் பாதுகாப்பு. வரும் ஆபத்துகளிலிருந்தும் மோசமான சூழ்நிலைகளிலிருந்தும் நாம் நடக்கும்போதும் ஓடும்போதும் நமக்கு எல்லாவற்றிலும் பாதுகாப்பாக இருப்பது நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. அவர் நம்மை பத்திரமாக பாதுகாத்து நடத்தி வருகிறார். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு அவரே பாதுகாப்பாக இருக்கிறார். அவரின் வார்த்தையை மனதில் வைப்போம். தெய்வீக பாதுகாப்புடன் எப்போதும் இருப்போம். God bless you. ஆமென். என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால்